எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் என்னோட சேனல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. கவிதை ரிலேட்டடா நீங்க ஏதாவது டாபிக் சஜஸ்ட் பண்ற ஐடியா இருந்தா இதுல நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம். சவுண்ட் தம்ப்நெயில் வச்சு கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க கெஸ் கரெக்ட் தான். இன்றைய தலைப்பு பொறியியல். படிச்சிடலாமா? 4 வருட படிப்பில் 64 பேப்பர்களில் எண்ணற்ற ஃபார்முலாக்கள், ஈக்குவேஷன்ஸ்களை பயின்று எண்ணற்ற ஃபார்முலாக்கள் ஈக்குவேஷன்ஸ்களை பயின்று 8 செமஸ்டர்களை 7 மலை போல் கடந்து அரியர் பல விழுந்தும் மனம் தவறாமல் மீண்டும் மீண்டும் முயற்சித்து மீண்டு வரும் பொறியியல் பட்டதாரிகளுக்கு இணை ஏது உண்டோ? சுற்றுச்சூழல் அறிய தகவல் தொழில்நுட்பன் வருவான். சுற்றுச்சூழல் அறிய தகவல் தொழில்நுட்பன் வருவான். மின்சாரம் இல்லையேல் மின்னணு பொறியியல் துணை நிற்பான். மின்னணு பொறியியல் துணை நிற்பான். இயந்திரம் பழுது ஆனால் இயந்திர பொறியியல் பழுது நீக்குவான். இயந்திர பொறியியல் பழுது நீக்குவான். கோவிட் போல் உயிர் குடிக்கும் நோய் பரவினால் கண்டறிந்து பயோடெக்னாலஜி எதிர்த்து நிற்பான். வானுயரம் பறக்க வானூர்தி பொறியியல் விண்ணுயரம் செல்வான். ஆசை இல்லம் கட்டிட சிவில் பொறியியல் மண் சுமப்பான். கோவில்கள் பல சென்றாலும் ஆர்க்கிடெக்சர் கைவரிசை அறியாத கோபுரங்கள் ஏது? வேலையின்றி கனவுகளோடு தவிக்கும் பட்டதாரிகளை கேலி செய்யும் மக்களே, இவ்வுலகையே தூக்கி சுமக்கும் பொறியியல் துறை இல்லையேல் இப்புவி இயங்காது என்பதை மறந்து விடாதீர். இப்படிக்கு பவதாரன்.